இந்த உலகத்துல முழுமைன்னு ஒன்றும் கிடையாது, அழகானதுன்னு எதுவுமே கிடையாது, அதீத உண்மைன்னு எதுவுமே கிடையாது, சரின்னு எதுவும் கிடையாது, தப்புன்னு எதுவும் கிடையாது, குற்றம்னு எதுவும் கிடையாது, பாவம்னு எதுவும் கிடையாது. இந்த உலகம் முழுமையற்றது, கேவலங்கள் நம்ம சொல்லக்கூடிய அதனால் நிறைந்ததான் இந்த உலகம். இந்த உலகத்துல எதுவுமே திட்டவட்டமானது கிடையாது. அப்படிதான் மனிதர்களும். குற்றம் பார்த்தேன் சுற்றம் இல்லை. அப்போ நீங்க ஒரு மனிதரை நீங்க பாக்குறப்ப நீங்க ரொம்ப டிமாண்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப கண்டிஷன் பண்ணக்கூடாது, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு மனிதரை அவராகவே நீங்க ஏத்துக்கணும், நீங்களாகவே இருக்கணும். குறைகளோட தான் ஒரு மனிதன் இருக்க முடியும், ஒரு பெண் இருக்க முடியும். ஒரு பரிபூர்ண அழகுன்னு எதுவுமே கிடையாது, பரிபூர்ண நிம்மதின்னு எதுவுமே கிடையாது, சண்டை இல்லாம வாழ்க்கை கிடையாது, அழுகை இல்லாம வாழ்க்கை கிடையாது. அப்போ அதெல்லாம் நம்ம எப்படி தாண்டி போக முடியும்னா, நீங்க ஒரு குழந்தையா இருந்தா தாண்டி போக முடியும். நம்ம எல்லாருமே ஒரு காலத்துல குழந்தைகளா இருந்தோம், இன்னும் குழந்தையாவே தான் நம்ம மனதுக்குள்ள ஒரு குழந்தை இருந்துட்டே இருக்கு. ஒரு குழந்தைக்கு தான் சீக்கிரமாக தனக்கு நடந்த ஒரு வழியை மறக்க முடியும், சீக்கிரமாக ஒரு தப்பை மன்னிக்க முடியும்.